நம்ம யூடியூப் சேனல் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, பார்த்துக்கிட்டு ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப டெக்னிக்கலாக கிரிட்டிக்கலாக தெரியாத வேலை வந்து ஒன்றுமே இல்லை, எல்லாமே தெரியும். உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அந்த திறமையை வெளிக்கொண்டு வரதான் என்னுடைய வேலை. கண்டிப்பாக நீங்கள் எந்த டைமிங் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுவேன். சில பேர் எனக்கு வந்து என்னுடைய உயிர் நண்பராக, சில பேர் நிறைய பேர் இப்போ என்னுடைய சேனல் இணைஞ்சிருக்கீங்க. அதில் வந்து ரொம்ப டீஃபாக எனக்கு ரெகுலராக கால் பண்ணுறவங்க இருக்கீங்க. அவங்களுக்கு என்னால் முடிஞ்சது அத்தனையுமே நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக நீங்களும் ஒர்க் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முதலாளி ஆகலாம், நீங்களும் ஒரு கடை வச்சு சம்பாதிக்கலாம், உங்களுக்கு ஒரு நேம் இருக்கும். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாமே நான் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு ஆர்பிட் ஃபேன் ஒன்று மோட்ரு எப்படி புஷ் மாற்றுறது அப்படிங்கிறத நான் இப்போ வந்து அந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த மோட்டர் புஷ் எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிட் ஹை ஸ்பீடு 3 MFT கண்டென்சர் போட்டிருப்பான் ஒரிஜினலாக. நீங்கள் 2.50 கூட போடலாம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில், இல்லைன்னா 3 MFT கூட போடுங்க, தப்பில்லை. இந்த ஃபேன் வந்து ரொம்ப ஈஸியாக மோட்டர் புஷ் நீங்கள் மாற்றிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். அதாவது ஃப்ரண்ட் சைடு தான் வந்து எப்பயுமே மோட்டர் புஷ் அதிகமாக தேயும், பேக் சைடில் வந்து உங்களுக்கு தேயறது கொஞ்சம் கம்மி தான். அப்படி ஏன் அதிகமாக தேயுது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்து நம்ம சேனலுடைய கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்க ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களும் இந்த ஆர்பிட் ஃபேன் மட்டும் இல்லை, எந்த ஒரு ஃபேனாக இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் மோட்டர் புஷ் மாற்றலாம். அது எப்படி மாற்றணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஃபேனுக்கு புஷ் மாற்றணும் அப்படிங்கிறது நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி. வீடியோ தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பின்னாடி மோட்டர் கவருக்கு பின்னாடி இருக்கிற 4 ஸ்க்ரூவுமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். 1 மேக்ஸிமம் புஷ்ஷு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து புஷ்ஷு உங்களுக்கு போகாது, ஃப்ரண்ட்டில் தான் புஷ்ஷு அதிகமாக தேயும். அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்ச நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எத்தனை பேர் இதில் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். ஃப்ரண்ட் சைடு தான் வந்து புஷ்ஷு சீக்கிரமாகவே தேயும் ஃபேனில், பேக்கில் ஃபேனில் புஷ்ஷு வந்து தேயாது. அது காரணத்தை என்னங்கிறது நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்கிறது நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான். பார்க்கலாம் எத்தனை பேர் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறீங்கிறது பார்க்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலில் ஒரு கொஞ்சம் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போடுற பதிவு கண்டிப்பாக உங்களுக்காக தான், இது எனக்காக கிடையாது. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மோட்டர் கவர் ஸ்க்ரூ கழட்டிட்டேன். இந்த கம்பல்சரி இந்த பின்னை நீங்கள் கழட்டணும், இந்த பின்னை கழட்டணும். கட்டிங் கார்டு வச்சு ஒரு தட்டுங்க. அப்புறம் ஷேக் பண்ணி எடுத்துருங்க, வந்துடும். சின்ன ஸ்க்ரூ வச்சு தட்டினீங்கன்னா அந்த பின்னு வந்துடும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கவர் மட்டும் ரிமூவ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் இருக்கிற கோரை எடுத்தாச்சு. இந்த கோரில் வந்து புஷ்ஷோட அந்த காடி எதை விழுந்திருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாஃப்ட்டை மாற்றணுங்கிறதே இல்லை. நிறைய பேர் வந்து இந்த சாஃப்ட்டு வந்து நீங்கள் மாற்றிடுறீங்க, தேஞ்சுனா மட்டும் மாற்றுங்க, இல்லைன்னா மாற்ற வேண்டாம். இந்த புஷ் பிளேட் தான் கழட்டணும். நம்ம எப்படி கழட்டணுங்கிறது நான் சொல்லி கொடுத்துட்றேன். இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க, இதுக்கு மேலே வச்சு ஃபிட் பண்ணிக்கோங்க.
மேலே வச்சு தட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து புஷ் மட்டும் தனியாக வந்துடும். இது கொஞ்சம் உங்களுக்கு விரிவடைஞ்சு இந்த புஷ் பிளேட் மேலே வந்துடும். இப்போ இந்த புஷ்ஷை நான் போடுறேன். ஷேக்கு இந்த புஷ் வேறு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ இது வந்து புது புஷ். கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த புஷ்ஷை நம்ம போட்டுடலாம். இன்கேஸ் உங்களுக்கு புஷ் உள்ளே போட சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த பிளேட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சுருப்பாங்க, இதெல்லாம் நஞ்சு போயிருக்கும். இதை நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். உங்கள் மிக்சிக்குள்ளே வர புஷ் பிளேட்டு அதிலே காட்டன் கிளாத் வருது. தனியாகவே கிளாத் தனியாக கிடைக்குது. எங்கிட்ட இப்போ அது இல்லை, அதனால் இதில் நான் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த கிளாத் நம்ம போட்டுக்கலாம். கம்பல்சரி இந்த காட்டன் கிளாத் மாற்றினீங்கன்னா அதில் ஆயில் விட்டுருங்க. ஏன்னா அந்த புஷ்ஷு ஹீட் ஆகும்போது இந்த ஆயில் வந்து புஷ்ஷில் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த புஷ்ஷோட ஸ்மூத்னஸ் நல்லாவே இருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த புஷ் பிளேட் நீங்கள் தட்டி கழட்டும் போது கொஞ்சம் இது விரிவடைஞ்சிருக்கும். இதை வந்து உள்ளே தட்டிக்கலாம். இது உள்ளே தட்டிக்கிட்டேன். இந்த புஷ் பிளேட் வந்து உள்ளே இறக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஸ்பேனர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி ஒரு டியூப் ஸ்பேனர் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு வச்சுட்டு ஈக்குவலாக வச்சு தட்டினீங்க அப்படின்னா கிளாம்ப் உங்களுக்கு உள்ளே இறங்கிக்கும். இப்போ இது உள்ளே இறங்கிருச்சு பார்த்தீங்களா. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இறக்கிடலாம் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஷேக் இல்லை, பக்காவாக இருக்குது. இப்போ புஷ் பிளேட் அடிச்சாச்சு, நம்ம இது பேக் பண்ணிடலாம்.
கரெக்டாக அந்த புஷ் பிளேட் வந்து உள்ள வரைக்கும் நல்லா இறக்கிக்கோங்க. அப்போ தான் ஓடும்போது உங்களுக்கு கலண்டு வராது. இந்த மாதிரி ஒரு இரும்பு பைப்பு வச்சு கரெக்டாக வச்சு ஈக்குவலாக அடிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக உள்ளே வந்து அந்த புஷ் பிளேட் உள்ளே இறங்கிடும். புஷ் டைட் ஆகிக்கும். இவ்வளோதான் புஷ் மாத்திர மெத்தட். இவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பேக் பண்ணிக்கலாம். இதுக்கு பின்னாடி வந்து 2 வாசர் கொடுத்துருப்பாங்க. வாசரெல்லாம் போட்டுற வேண்டாம். நம்ம அந்த புஷ் பிளேட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுடலாம். ஆயில் இல்லாமல் தான் இருக்குது, ட்ரையாக இருக்குது. எப்போ கழட்டும் போது உள்ளே மறக்காமல் ஆயில் விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு 2-3 வருஷம் வரைக்கும் இந்த ஃபேன் ஓடி இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும். கொஞ்சம் சாஃப்ட்லாம் ஆயில் போட்டு பேக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேம் அதே லைஃப் வரும். மறுபடியும் 3 இயர்ஸ் இல்லை 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் ரீசர்வீஸ் பண்ணுற மாதிரி வரும். என்னங்க 2 வருஷம் தானா அப்படின்னா அதுவே அதிகங்க. ஏன்னா ரெகுலராக 24 ஹவர்ஸ் நீங்கள் ஓடிட்டே இருக்கிறீங்க. அப்படிங்கும்போது ஒரு 2 வருஷம் இல்லை 3 வருஷத்துக்கு ஒரு மாதிரி ஃபேனை சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஸ்க்ரூ ஃபிட் பண்ணிடலாம். மோட்டர் ஸ்க்ரூ போட்டுடலாம் 4 பக்கமும். இப்போ நம்ம 4 பக்கமும் ஈவனாக நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஒரே பக்கம் ஃபுல் டைட் பண்ண வேண்டாம். ஒரு சைடு ஏறி ஒரு சைடு இறங்கிட்டு இருக்கும். மோட்டர் டைட்டாக இருக்கும். டைட்னஸ்லேயே வந்து உங்களுக்கு பாதி காயில் ஹீட் ஆகும்போது போயிடும். இப்போ நான் ஈக்குவலாக நான் எல்லா பக்கம் நான் டைட் வச்சுக்கிட்டேன். இந்த ஃபேனை பழையபடி உள்ளே போட்டுடலாம். சுற்றி பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும். பட் முதல்ல இருந்த ஷேக்கு இப்போ வராது. பக்காவும் நம்ம மோட்டர் ரெடி ஆகிடுச்சிங்க. சைடு கழுத்தோட ஸ்க்ரூ டைட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மோட்ரு மேலே வராது. ரெண்டாவது ஆசிலேஷனுக்கு பின்னாடி வர இதையும் நம்ம ஸ்க்ரூஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபேன் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ஆன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் ஸ்மூத்தாக ஃபேன் ஓடுது. பார்த்தீங்கனாலே தெரியும். ஆசிலேஷன் போடுறேன், உங்களுக்கு அதிலே தெரியும் மோட்டர் எப்படி ரன்னிங் ஆகிட்டு இருக்குங்கிறது. இப்போ நம்ம இந்த ஃபேனை பேக் பண்ணிடலாம். இதிலேருந்து கழட்டின ரிவீட்டை வந்து மறக்காமல் போட்டுக்கோங்க. இந்த ரிவீட் எதுக்குன்னு பல பேர் கேட்கலாம். லீஃப் வந்து இதில் தான் நிற்கும்.
மாட்டு வண்டிக்கு எப்படி அச்சாணியோ ஃபேனுக்கு இதுதான் அச்சாணி. லீஃப் அதில் தான் நிற்கும் ஓடும்போது. இப்போ இந்த பழைய புஷ்ஷன், இந்த புஷ் நம்பர் என்ன நீங்கள் பல பேர் கேட்கலாம். 8507 8507 புஷ் நம்பரு. இப்போ நம்ம அந்த நட்டு மேலெல்லாம் போட்டு லீஃப்லாம் போட்டாச்சு. இப்போ ஃபேன் சூப்பராக ஃப்ரீயாக சுற்றுது. ஆன் பண்ணி காமிக்கணும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்பீடு, செகண்ட் ஸ்பீடு, தேர்ட் ஸ்பீடு. இந்த காற்றோட சவுண்டு வச்சு உங்களுக்கு தெரியும் காற்று எந்த அளவுக்கு வருது அப்படின்னு. சூப்பராக காற்று அருமையாக வருது. இப்போ இந்த ஃபேன் வேலை முடிஞ்சிருச்சிங்க. இந்த மாதிரி ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ரிக்வஸ்ட் கொடுங்க. இல்லையா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி கூட பேசலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.